ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் ஃபிஷ் கீப்பர் சேலம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாபிக் தான். ஸோ அது என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஸோ என்ன மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பவர் ஹெட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாப் ஃபில்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவர் ஹெட் வந்து கிரைண்டர் மாதிரி கட்ட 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 கட்டன்னு சொல்லிட்டு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு. என்ன ப்ராப்ளம் தெரியலிங்க பிரதர், ஸோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணுவோம், மோட்டர் ஓடலாம் வச்சுக்கோங்களேன், ஒன்று ஃபிஷ் எதாவது மாட்டிருச்சா, அல்லது வந்து ஏதாவது உள்ள மேக்னெட் ஃபேன் எதாவது உடஞ்சிருச்சா, அல்லது வந்து அந்த மேக்னெட்டில் வரக்கூடிய நீடில் ஏதாவது உடஞ்சிருச்சா, அல்லது வந்து அந்த நீடில் உட்காரக்கூடிய லப்பர் ஏதாவது தேஞ்சு போச்சா, அல்லது கட் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் இல்லையா. ஸோ இதே மாதிரி ப்ராசஸ் தான் வந்து நம்ம பார்ப்போமே தவிர்த்து, ஸோ முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கவே மாட்டோம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பவர். சரிங்களா. ஸோ வந்து அந்த நம்ம அக்வாரியமில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வித அக்சசரிஸ், லைட்டு, மோட்ரு, ஹீட்ரு, ஸோ இதனுடைய ப்ளக் ஹோல்டர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பின்னாக வரும். ஸோ நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ப்ளக் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளக் மாதிரி வராது. இதில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பின்னுமே பார்த்தீங்கன்னா சின்ன பின்னு. ஆனால் நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ப்ளக்கோட ஹோல்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஹோல்டர் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி வந்து நம்ம பெரிய ஹோல்டரில் போய் ஒரு சின்ன பின்னை வந்து கனெக்ஷன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும். ஸோ லூஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து அன்ஈவனாக உங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஆகி உங்களுக்கு மோட்டர் வந்து சர்வே ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு வந்து அந்த காயிலுக்கு போகக்கூடிய பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறதுனால மோட்ரு வந்து ரொம்ப என்ன சொல்கிறேன்னா ரொம்ப மெனக்கிடும். ஸோ தண்ணி வந்து மேலே தள்ளுறதுக்கு வந்து ரொம்ப மெனக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சவுண்டு பார்த்தீங்கன்னா கட்ட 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 கட்டன்னு சொல்லிட்டு சவுண்டு வரும். ஸோ அது யூஸ்வல் நடக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ சில டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்லேயே வந்து ஆஃப் வோல்டேஜ் கிடைக்கும்போது வந்து எல்லா மோட்டருமே பார்த்தீங்கன்னா டக் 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 டக்னு சத்தம் கேட்கும். ஸோ மோட்ரு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிக்க வேணாம். சரிங்களா. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான கரண்ட் வந்து கரெக்டாக கிடைக்க தான் பார்க்கணும். ஸோ அப்படி கரெக்டாக கிடைக்கக்கூடிய கரண்ட்டில் வந்து நம்மளுடைய மோட்ரு வந்து அந்த மாதிரி சவுண்டு வருதுன்னா நம்ம ஃப்ளக்கை வந்து சரியாக இன்சர்ட் பண்ணலன்னு அர்த்தம். சரிங்களா. ஸோ ஃப்ளக்கை வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுங்கிறத ஒரு வீடியோ கூட நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர் ஷிப்பில் வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து மோட்டரோட பின்னை வந்து நேராக சொருகக்கூடாது, கிராஸாக சொருகணும். ஸோ இந்த மாதிரி, ஸோ இப்போ நான் சொருகிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கிராஸாக தான் வந்து உங்களுடைய அக்வாரியம் ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கிராஸாக தான் சொல்லணும். அப்போ தான் வந்து லூஸ் அடிக்காமல் வந்து உங்களுக்கு வந்து கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். அப்போ தான் பவர் வோல்டேஜ் வந்து சரிசமமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை தான் வந்து அவருக்குமே நடந்திருக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் மீறி வந்து மோட்டர் வந்து போகிறதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்கள் டேங்கில் வந்து நீங்கள் கிராவல்ஸ் யூஸ் பண்ணாலோ சாண்ட் யூஸ் பண்ணாலோ மோட்டர் வந்து 1/2 இன்ச்சு நீங்கள் நவுத்தி வச்சு ஒரு சின்னதாக ஸ்டோன் வச்சு அதுக்கு மேலே தான் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு சாண்ட் உள்ளே போகும்போது, ஒரு கிராவல்ஸ் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட் ஃபேன் வந்து உள்ளே ஒரு பிளாஸ்டிக் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து வேகமாக வந்து வேறு ஏதாவது ஸ்டோனோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டோ வேகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் உடஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்னால மட்டும்தான் வந்து உங்களுக்கு மோட்ரு வந்து ஸ்பாயில் ஆகுமே தவிர்த்து மற்றபடி வந்து 90% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஹெட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் ப்ராப்ளமே வராது. ஏன்னா அதில் கொடுக்கக்கூடிய காயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய காயில் அல்லது வந்து ஒரு மோட்டருமே இருக்கட்டும், ஸோ நீங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்து தான் ஆகணும். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour வந்து மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணுறனால ஒன்று மோட்டருக்கு ரெஸ்ட் கிடைக்கும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கும் ரெஸ்ட்டு கிடச்சி அது வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து ஃபுட்டை வந்து இன்டேக் பண்ணிக்கும். ஸோ சாயந்தரம் அதாவது நைட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபீடிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour ஆஃப் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃபீடிங் போடும்போது வந்து மோட்டருக்கும் ரெஸ்ட்டு, ஃபிஷ்ஷுக்கும் ரெஸ்ட்டு, ரிலாக்ஸாக சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் டெய்லியுமே ஒரு 1 hour வந்து உங்களோட மோட்டரை வந்து ஆஃப் பண்ணுறனால வந்து உங்கள் மோட்டருக்கு கிடைக்கக்கூடிய லைஃப் வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ மோட்டர் வந்து சில பேருக்கு வந்து ஒரு 6 மாதத்துலேயே போயிடுது, 8 மாதத்துலேயே போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து மேக்ஸிமம் வந்தது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு பவர் ஹெட் நம்ம கொடுக்கும்போது சரி, ஒரு மோட்டர் கொடுக்கும்போது சரி, இப்படி தான் யூஸ் பண்ணணும், இப்படி தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வீடியோஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிட்டு இருக்கனால வந்து அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் வகையில் வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரபிள்ஸ் வந்ததே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ட்ரபிள்ஸ் வந்தால் கூட நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டு ஸோ ஒரு அவேர்னஸ் வந்து நம்ம ஏற்படுத்திடுறோம் இல்லையா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மோட்டரை வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சு பாதுகாத்துக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் நான் வந்து ஃபிஷ் ஹாபியை விட்டு வெளியே போகிறேன், சில பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஃபிஷ்ஷை மட்டுமே பிடிச்சி ஃப்ரெண்டுங்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ஒன்று பண்ணக்கூடிய மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வச்சு மோட்டர் வந்து ரன் பண்ணாமல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. சரிங்களா. அந்த மாதிரி டைமில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர் வாட்டர் யூஸ் பண்ணுறனால மோட்டரோட காயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உப்பு கரண்டை ஃபுல்லாகவே மோட்டர் வந்து டைட் ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் மோட்டரை போடும்போது வந்து மோட்டர் பஸ்ட் ஆகி போயிடும். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. சப்போஸ் வந்து நீங்கள் ஃபிஷ் ஹாபியை விட்டு வெளியே ஒரு கொஞ்ச நாள் வெளியே போகிறோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபிஷ் டேங்கில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி முடிச்சுட்டு நல்ல தண்ணி இருக்கு இல்லையா, நல்ல தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வாஷ் பண்ணி முடிச்சுட்டு
நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஒரு ஷாம்பு இருக்கு இல்லையா, ஷாம்பு லிக்விட் எடுத்து உங்கள் டேங்க் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டு நல்லா தொடச்சி வச்சுருங்க. ஸோ அப்போ தான் வந்து ஃபிஷ் டேங்கில் தண்ணி இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் தண்ணி ட்ரைன் பண்ண வச்சுக்கோங்களேன், நார்மலாக ட்ரைன் பண்ணிட்டீங்கன்னா அங்கங்கே உப்பு கரண்டி ஒரு மாதிரி திப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி ட்ரைன் பண்ணி அப்படியே டேங்கை தூக்கி வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அதே நல்ல தண்ணியில் ஃபுல்லாக கழுவி முடிச்சுட்டு ஷாம்பெல்லாம் போட்டு கழுவிட்டு ஃபுல்லாக தொடச்சி நீங்கள் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டேங்க் வந்து இப்போ எப்படி க்ளீனாக இருக்குதோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எம்டியாக வச்சுருந்தா கூட க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட அக்வாரியம் யூஸ் பண்ணக்கூடிய மோட்டரும். ஸோ மோட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னாவே நல்ல தண்ணியில் ஃபுல்லாக வந்து மேக்னெட் வந்து ஃபுல்லாக கழுவி முடிச்சுட்டு அதே மாதிரி நல்லா தொடச்சி வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மறுபடியும் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆகாமல் ஓடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சின்ன வீடியோஸ் தான், ஆனால் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் நிறைய அடங்கியிருக்கனால தான் இது வீடியோஸை மேக் பண்ணி போட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்க நம்புறேன். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நம்ம வந்து ஃபிஷ் வந்து டோட்டலாக நிறுத்திட்டோம், ஃபிஷ் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி காலத்தில் போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்து ஃபிஷ் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இப்போ கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஃபிஷ் வந்து டோட்டலாக நிறுத்தியாச்சு. ஃபிஷ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து டைம் இல்லை. நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா டாப் ஃபில்ட்ரு, சம்பு, அக்சசரிஸ், ஸோ 3 தான் வந்து மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஃபிஷ் வந்து நம்ம பண்ணுறதில்ல. அதே மாதிரி வீடியோஸை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு சின்ன வேண்டுகோள். பிகாஸ் வந்து எனக்கு நம்மளுடைய வீடியோஸை பார்த்துட்டு வரக்கூடிய கமெண்ட்டுக்கு வந்து எனக்கு ஆன்சர் பண்ண தெரியும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எனக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ்க்கு வந்து உள்ள கோமாளி மாதிரி உள்ளே போந்துக்கிட்டு உங்களுக்கும் தெளிவில்லை, ஸோ அதை கேட்குறவங்களுக்கும் தெளிவாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து கமெண்ட் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா அதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியிற பட்சத்தில் தான் வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னொருத்தர் என்கிட்ட கேட்கக்கூடிய கொஷனுக்கு வந்து நீங்கள் உள்ள பூந்து அவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து சரியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ அது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது எனக்கு வந்து புரிஞ்சிருது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பேசிக் பிகினர் கூட கிடையாது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து போகிற போக்கில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுவோம் பிடிப்போம் அப்படிங்கிறதுக்காக வந்து சில பேர் வந்து கமெண்ட்குள்ளே பூந்து கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. எனக்கு வரக்கூடிய கமெண்ட்டுக்கு எனக்கு ஆன்சர் பண்ண தெரியும், சரிங்களா? அவங்கவுங்க பசிக்கு வந்து அவங்கவுங்க சாப்பிட்டா போதும். ஸோ தயவு செஞ்சு மற்றவங்க பசிக்கு நீங்கள் சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ என்கிட்ட ஒரு விஷயம் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்கன்னா எனக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு 100% தெரியும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். இது யாரோட மனசையும் நோகடிக்கிறதுக்காக இல்லை. சில வாண்டுங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே பூந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ வீடியோஸ் பார்த்துட்டு கூடிய மற்ற சப்ஸ்கிரைபர் யாரும் வந்து தயவு செஞ்சு தப்பாக நினைக்க வேணாம். ஸோ அந்த மாதிரி ராங் கமெண்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட்டு கூட, சரிங்களா? ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.